we can see snow which is more than Netherlands. பாவம் காலையில நல்லா இருந்தாரு. Very first week summer snow இருந்துச்சு. Get up, I ain't a quitter. Toss me the ball, I'm a really big hitter. Big picture, I'm a straight killer. Rising the song to the highest bidder. Got juice, got gas, I'ma move fast. Hi மக்களே, welcome to NetherlandsTamilan. கரெக்டா இந்த ஜனவரி பிப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட்ஸில் இந்த ஸ்னோ வந்து லைட்டாக ஆரம்பிக்கும். இந்த பிப்ரவரி எங்கெல்லாம் ஸ்னோ வந்து நல்லாவே வரும். பட் இது வரைக்கும் நெதர்லாண்ட்ஸில் வந்து ஸ்னோ வரவே இல்லை. ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து பெல்ஜியத்தில் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து ஒரு 2 ஹவர் ட்ராவல் தான் பெல்ஜியத்தில் வந்து ஒரு இடம், அங்கே வந்து பயங்கர பனி இருக்குது. நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே போகிறாங்க, போய் விசிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம வேறு யாரும் நம்ம மதுரை திவ்யா தான் சொல்லியிருந்தாங்க. சரி, இன்னைக்கு இந்த ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ அந்த இடத்துக்கு தான் போய் சுற்றி பார்க்க போகிற மக்களே. பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஃபுல்லாக பனி, பயங்கரமான பனி. நான் ஃபஸ்ட்டு இப்போ சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். இப்போ வந்து -2 டிகிரியில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ காரு, ஃபுல்லாக பனி வந்து ரோடு ஃபுல்லாக கொட்டி கிடக்கு. இந்த ஏரியா வந்து சுற்றி ஃபுல்லாக பனி தானா, போய் பார்க்கலாம் மக்களே வாங்க. என் வீட்டிலேருந்து கரெக்டாக 2 ஹவர் 40 நிமிஷம் ஆச்சு. இந்த இடத்தோட பேர் வந்து ஹை ஃபென்ஸு. நான் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறவங்க ஒரு பர்ஃபெக்டான வந்து ஒரு ஸ்னோ ஸ்பாட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இங்கே வாங்க. இங்கே டூரிஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு சைடு குழந்தைங்க பயங்கர அமகலம் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது. பாருங்க மக்களே, பனி எப்படி இருக்கு பாருங்க. பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லா வந்திருக்க கூட்டம் எல்லாம் நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கு வந்திருக்க கூட்டம் தான். பெல்ஜியத்துல இருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த ஊருக்காரங்க வந்து பெல்ஜியத்தில் இருக்கவங்களுக்கு இந்த அட்ரஸ் தெரியும். ஸோ அவங்க வந்து எப்போ வேணாலும் வந்துடுவாங்க. பட் நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறவங்க புதுசாக வர்றவங்க எல்லாருமே கூட்டமாக வராங்க. எல்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து பயங்கர ஃபன் பண்ணுறாங்க. வாட்டாயா மச்சி வாழக்கா பஜ்ஜி போட்டுடுவோம் பிச்சு போட போறோம் தச்சு. எங்க போனாலும் நம்ம ஆளுங்களுக்கு முதல் வேலை அந்த இடத்துல போய் போட்டோ எடுக்கிறதா. இதுக்கு வந்து நம்ம ஆளுங்களும் விதிவிலை கிடையாது. போன உடனே ஸ்னோமேனை வச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் 4 வருஷமா பல இடத்துக்கு போறோம் வரோம். இந்த இடத்த வந்து எங்க கண்ணில் படவே இல்லை. இந்த இடத்த வந்து நம்மளுக்கு காமிச்சது வந்து நம்ம மதுரை திவ்யா. அதாவது மதுரை திவ்யா கிட்ட பேசுவோம். மதுரை திவ்யா அவர்களே, இந்த இடத்த எங்க இருந்து கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க. அண்ணா, நாங்க லாஸ்ட் இயர் இங்க வந்தோம். நியூஸ்ல பார்த்தோம், டச் நியூஸ்ல என்ன போட்டுருந்தாங்க போன வருஷம். அப்போ அங்க ஸ்னோ அங்க இல்லாதனால பெல்ஜியம்ல எல்லாரும் டிராவல் பண்ணி வந்து இங்க பாக்குறாங்கன்னு நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து வராங்க. நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து. சோ அதனால நாங்க லாஸ்ட் இயர் வந்தோம். இந்த டைம்ல ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் சம்மர் ஸ்னோ இருந்துச்சு. சோ இந்த இயரும் நாங்க ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டே இருந்தோம். சோ இப்போ இருந்தோனே சரி அண்ணா கூட வந்துறலாம் அப்படினு முடிவு பண்ணோம். ரைட், ஓகே. ஆனா பயங்கர என்ஜாய் பண்றாங்களா இந்த ஊர்ல? ஆமா, நான் எல்லாரும் அதுக்குன்னு பூட்ஸ்லாம் கொண்டு வந்து விளையாடுறதுக்கு சாமான் எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாரும் பண்ணுவாங்கண்ணா. ஓகே ஓகே. அதான் குழந்தைங்க விளையாடுறது பார்க்கறது ஆசையா இருக்கு. இந்த ஸ்கேட்டிங்லாம் பண்றாங்க, கொல்றாங்க, ஒரே தூக்கி போட்டு விளையாடுறாங்க. சூப்பர், செம்ம ஸ்பாட் காமிச்சிருக்கீங்க. சூப்பர். இங்க பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து எவ்வளவு அழகா ஸ்னோல எடுத்துட்டு போறாங்க பாருங்க. சூப்பர். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பனி ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸ்னோ ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, இங்கே ஒருத்தர் கூப்பிட்டு போறாரு பாருங்க. குழந்தைங்களுக்கு பயங்கரமான ஃபன் பிளேஸ். ஸ்னோ யாருக்கு தான் பிடிக்காது? ஒண்ணுமே தெரியலப்பா எதிர்க்க. இந்த ரோட்ல வரும்போதே வந்து லெஃப்ட் ரைட்ல ஒண்ணுமே தெரியல, ஃபுல்லா பனியா தான் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டு வந்தோம். மக்களே, இந்த ஊருக்காரங்க, அவங்க கிட்ட நம்ம பேசுவோம். இங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்போம். ஹாய் பிரதர், யுவர் நேம்? Praveen. Praveen, you are from? Kerala.
Kerala. Yeah. Oh, you're from India. Yeah. Okay. So I'm from Tamil Nadu. Okay. So how do you feel in this place? Oh, it's very fun. Really enjoying. Okay. It's really nice to see the snow. Oh, this is the first time you're coming? To this place, yes. Okay. Yeah. So what is the exact feeling? Because this snow is something different from normal thing. So you are enjoying? Yes, it's a lot of fun to come out here, just play with friends. Something that we're not used to. Okay. So just nice to come see. So I live in the Netherlands, and I think 5 years back was the first time it snowed like this in the Netherlands. But since then, I've not seen like this snow in Netherlands, at least where I live, let's say. So this is a different experience. Just say something. I really like it. I really like the snow, and it's just really fun too. Shooting snowballs is the main thing. Yes, it's very important. Okay. And throw them at each other. Okay. Thank you. கேரளா மெம்பர் சொன்னது கேட்டிங்கல்ல, அதாவது அவர் வந்து நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்திருக்க கூட்டத்தில் வந்து 90% வந்து நெதர்லாண்ட்ஸ் கூட்டம் தான். பிகாஸ் நெதர்லாண்ட்ஸ் ஆளுங்க பெரும்பாலும் எல்லாருக்கும் ஸ்னோ ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து ஸ்னோவை மிஸ் பண்ணுறதுனால இங்கே வந்திருக்க கூட்டம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுதான். ப்ளஸ் அவங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்னோ பால் இருக்கு இல்லையா, இந்த பாலை உருட்டிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு மேலே தூக்கி அடிப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபன்னு. ப்ளஸ் வந்து இந்த ஸ்னோ மேனை செஞ்சு அது கூட ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. நீங்கள் வந்து டைமே கணக்கு கிடையாது. 11 மணிக்கு வருவாங்க, நைட்டு 6 மணிக்கும் ஃபுல்லாக இருந்துட்டு குழந்தைங்களோட வந்து, ஏன்னா இங்கேருந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து கரெக்டாக 2.5 hours தான் ட்ராவலு. ஸோ காலையில் கிளம்பி வர்றது, அப்படியே ஃபுல்லாக இங்கே ஒரு 4-5 மணிக்கும் ஆட்டம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் ஏதாவது கேஃபே ஏதாவது சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு போகிறது. இப்படி தான் வீக்கெண்ட்ஸை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம நெதர்லாண்ட்ஸ் மக்கள். மக்களே, இங்கே ஒரு கும்பல் ஒரு 2 மணி நேரமா ஒரே பனியை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசுவோம் மக்களே. ஹலோ மேடம். Hi. How are you? I'm good. I'm great. Yeah, you are from which place? I'm from in Belgium, but originally from Indonesia. Oh, Indonesia. Okay. So you can just tell me how you enjoy this place. Growing up, we don't have snow in Indonesia, so this is like our feeling. You know, it's not only cold; it's freezing. But snow alone is kind of boring. So we have friends. Okay. And so when we are feeling cold, we can hug each other. Yeah. Okay. So you're having fun. A lot. This is the first time you're coming here? No, because we live in Belgium. Oh, okay. So you come often? Yes. Okay. But for some of them, yes, it's their first time. It's our first time. Oh, you can give the mic to them. Yeah. I'm Tandy and I'm from Kenya. I think my favorite part was the snowball fights. Snowball. Okay. I enjoyed that. Okay. That was fun. So much, really. No, not to do it now, but but I enjoyed it. That was fun. Thank you. 1, 2, 3. Okay. Thank you so much. நீங்க 3 பேரு, நான் ஒத்தா. எரியாது. ஐயோ, எரியுறாங்களே. எரி. எவ்வளவு ஜாலியா விளையாடுறாங்க பாருங்க மக்களே, ஒரு காதலர். இங்க ஒருத்தர் ஸ்னோபால் உருட்டிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்து குழந்தைய தூக்கிட்டு ரவுண்டு போயிட்டு இருக்காங்க. கையில் க்ளவுஸ் போடாமல் நான் மட்டும் தான் சுற்றிட்டு இருக்கேன். எல்லா க்ளவுஸு அந்த காலுக்கெல்லாம் வந்து அந்த வின்டர் ஷூஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சாதாரணமாக வந்தோம். இதுக்கும் இன்னொரு கொடுமை என்னன்னா, எனக்கு 2 நாளாக வந்து ஒரே இருமல் வர வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு பனியை வந்து பார்த்துருவோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பாவம் காலையில் நல்லா இருந்தார், என்ன ஆச்சுன்னு தெரில. கரெக்டாக 11 மணிக்கு மேலே இந்த மாதிரி ஆயிடுச்சு. காலையில் ஃபோனில் கூட பேசுகிறேன், நல்லா தான் இருந்தாப்புல. காதல் படம் பரத் மாதிரி ஆயிடுச்சு. யார் பத்து புள்ளியோ
யார் பெற்ற புள்ளியோ பாவம். இந்த இடம் வந்து ஒரு நேச்சுரல் ரிசர்வ் ஸ்பாட்டு. இங்கே வந்து வீடு கட்டுறதுக்குலாம் அலோடு கிடையாது. ப்ளஸ் அக்ரிகல்ச்சருக்கும் இந்த இடத்துல அலோடு கிடையாது. இது வந்து நேச்சுரல் ரிசர்வ் தான். இன்னொரு விஷயம், நெதர்லாண்ட்ஸில் இருக்க, நான் இங்கே கூட பார்த்தேன் நிறைய பேர் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. நெதர்லாண்ட்ஸில் இருக்க நிறைய பேர் கூட இந்த இடம் தெரியாமல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறீங்க, இந்த ஒரு சூப்பரான பனி ஸ்பாட்டுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து மஸ்ட்டு ட்ரையு. நான் வந்து காலையில் ஒரு 10:30 மணிக்கு வந்தேன். இப்போ டைம் வந்து 4:30 மணி ஆகுது. டைம் போனதே தெரியல. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு செம்ம ஃபன்னாக இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஒரு 2-3 கிலோமீட்டர் ஃபுல்லாக பனியாக தான் இருக்குது. நாங்கள் அங்கே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போயிட்டு வந்தோம். செம்ம ஜாலியாக செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்க சறுக்குது. மக்களே, அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே வந்து சரி வெளியே வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு பாருங்க மக்கள், எப்படி இருக்கு பனி, ஸ்னோ. கண்ணே தெரியல, வண்டியை ஓட்ட முடியல, பயங்கரமா இருக்கு. இது ஆக்சுவலாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்டு. சினிமா டைரக்டருக்குலாம் ஏதாவது தெரிஞ்சுதுன்னா உடனே எல்லாத்தையும் கேமராலாம் தூக்கி நீங்கள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பாட். சங்கர் கண்ணில் படும்போது ஷேர் செய்யவும். ஹவுட்ஸ் ஃபேக்னஸ். இந்த இடம் இதோட முடியுது போல இருக்கு. சூப்பரான ஸ்பாட்டுப்பா, செம்மையா என்ஜாய் பண்ணும். பாருங்க, மக்களே, நம்ம மேல்மலையனூர் கோயில் இல்ல பெரியபாளையம் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா, ஃபேமிலியோட போனோம்னா நைட்டு புளி சாதம் கட்டிட்டு போயிட்டு, இல்ல புளி சாதம் ஏதாவது ஒரு சாதத்தை கட்டிட்டு போயிட்டு காலையில வந்து பேக் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா. இங்க வந்து அந்த இதெல்லாம் மாறவே இல்லை. நாங்க வந்து புளி சாதம் தான் கட்டிட்டு வந்திருக்கோம். என்ன ஒன்று கூட வந்து இட்லி, அதுக்கப்புறம் இது வந்து நான் செஞ்ச லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு புட்டு மாதிரி செஞ்சேன், ப்ளஸ் கொஞ்சம் கருவாடு இருந்தது, கருவாடு செஞ்சேன். திவ்யா வந்து இட்லி செஞ்சாங்க. சரி, லைட்டாக சாப்பிடலாம் மக்களே, சாப்பிடுங்க எல்லாரும். கரண்ட் இல்லாத குறையால வந்து நம்ம தட்டில் தான் போட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்கு. ஓகே, என் வேலை முடிஞ்சுது, சாப்பிடுங்க. Also this little bit. Yeah. It is spicy. Okay. மக்களே, நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் வந்து பார்த்துட்டு இங்கே ஒருத்தர் வந்து இந்த ஊர் டெலிவிஷன் வந்து பேட்டி எடுக்கணும்னு சொல்கிறாங்க, வந்திருக்காங்க ஆளுங்க. என்னடா இவனுங்க காரு கீழே உட்காந்து இவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்களா? Yeah, actually one of my friend, she is my colleague, she is working with me. She told me that this place has more snow. Even I stay in Netherlands and we can see snow which is more than Netherlands. So complete snow, and it will be a very good place for fun and enjoyment. So we are here from the morning 9:30 we came here. We explored all the places and it was complete fun with some snowballs and the winterman, other things, and the climate is also very good. So we just came with our friends and we are enjoying. Completely totally different, because
This is the first time I'm seeing so much of snow in a small place, because we have already went to Austria, Innsbruck, and even in Netherlands we can see some snow. But this is a place where it's full of snow, and we could see that small kids, they are enjoying a lot. So it was just a completely different experience, and I like to come to this place often. L'occasion de partager un repas aussi à la fin. So yeah, it was the occasion to share a meal with your friends at the end, as you're doing now. Yeah, this is some food, and actually we prepared usually in India. What we do is we start our family members, we just cook food from the home, and when after finishing all the places and everything, we sit together and we eat together. So in the snow it's not possible to sit together, so we are standing and eating, that's it. Great. Thank you. Yeah. So மக்களே, இன்னைக்கு நெதர்லாண்ட்ஸ் பக்கத்தில் பெல்ஜியத்தில் ஹைஃபென்ஸ்ன்ற இடத்துல இந்த பனி எப்படி இருக்குது, ஸோ இங்கே பனியில் வந்து மக்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, ஸோ நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுன்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதுமாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்கறதுக்கு நெதர்லாண்ட்ஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே.